ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் சிம்பிள் கிராஃப்ட் அண்ட் குக்கிங். இன்னைக்கு நம்ம பார்க்குற ரெசிபி வந்துட்டு ராகி பக்கோடா. இது ரெண்டு விதமாக இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். வெங்காயம் போட்டு ஒன்று, வெங்காயம் போடாமல் ஒன்று செய்ய போகிறோம். இது வந்துட்டு வெங்காயம் போட்டது. இதை வந்துட்டு ஒரு நாளிலே நீங்கள் சாப்பிட்றணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். இது வந்துட்டு வெங்காயம் போடாதது. இதை வந்துட்டு ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். பாருங்க, இது வெங்காயம் போட்ட பக்கோடா. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இது வந்துட்டு வெங்காயம் போடாதது. இதுவும் கிறிஸ்பியாக இருக்கும், முறுக்கு மாதிரி இருக்கும். பாருங்க, கையில் உடைக்கும் போது நல்லா உடையுது. இது ரெண்டையும் இப்போ எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயம் பக்கோடாக்கு ஒரு பெரிய வெங்காயமை நான் சின்ன சின்னதாக நீளவாக்கில் வெட்டி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு பொரிக்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும், பேக்கரி ஸ்டைல்லையே இருக்கும், அப்படியே அதே டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சமாக உப்பு. இதை சேர்த்துட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உப்பு வந்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. ஒரு 2 ஸ்பூன் ராகி மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும் அப்படின்றதுக்காக இந்த அரிசி மாவு. இப்போ இதை கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நான் கொஞ்சம் காரமாக இருக்கணுன்றதுக்காக சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு 4-5 கருவேப்பிலை இலையை கையில் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் அந்த வெங்காயம்ல இருக்கிற டேஸ்ட் எல்லாம் அதில் இறங்கும். அந்த வெங்காயம்ல இருக்கிற தண்ணி வந்துட்டு அந்த மாவில் இறங்கும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கையில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா பஜ்ஜி போண்டா மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. பக்கோடா மாதிரி வேணும் அப்படின்னா நீங்க ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சு கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா போதும், ரொம்ப தண்ணி வேண்டாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இதுல கொஞ்சம் கொஞ்சமா பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா சூடா இருக்கணும். போட்டதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. கருகிராமையும் இருக்கணும், நல்லா கிறிஸ்பியாகவும் வேகணும். அதுக்காக மீடியமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே ஆயிலில் நான் இன்னொரு பக்கோடாவும் போட போகிறேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, இதுவும் கிறிஸ்பியா இருக்கணுன்றதுக்காக சேர்த்துறோம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமா மிளகாய்த்தூள், கொஞ்சமா உப்பு, ஒரு 4-5 கருவேப்பிலை இலைய கையில கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வரமிளகா. இந்த வரமிளகா வந்துட்டு பொரிக்கும் போது நல்ல டேஸ்டா இருக்கும். இதுல பச்சை மிளகா ஆட் பண்றதை விட வரமிளகா சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிரன்ச்சியா இருக்கும் பொரிக்கும் போது. இப்போ இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாவை நீங்க தட்டை மாதிரி செஞ்சும் பொரிச்சுக்கலாம். ராகி தட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பக்கோடாவா தான் போட போறோம். தட்டையா வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். 1 ஸ்பூன் சூடான எண்ணெயை இதில் மிக்ஸ் பண்றேன்.
நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடணும். ரொம்ப ரொம்ப சின்ன பீசஸாக போடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துறது. இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி உள்ளே போட்டிங்கன்னா அது நல்லா வேகும். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உள்ள மாவு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக சின்னதாகவே சேர்த்துக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. பக்கோடா வெந்ததுக்கப்புறம் ஒரு 4-5 கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் ஆகும் பொரியறதுக்கு. வேகமாக பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா மேலே தான் வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு ஆகும் இது வேகிறதுக்கு. ரொம்பவே ஹெல்த்தியான கிறிஸ்பியான ராகி பக்கோடா ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.